ஹாய், டுடே என்னென்னு பார்த்தோம்னா பூரி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கணும்னா பொடி எடுத்துக்கணும். பொடி எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிட்டு பச்சைக்கடலை வேர்க்கடலை எல்லாத்தையும் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பூண்டு அப்படி பிச்சு போட்டுட்டு மஞ்சத்தூள், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டால் போதும். சில்லி பவுடர், மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா உப்பு போட்டுட்டு கலரி விட்டுட்டு பொரியை போட்டு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். தேங்க்யூ.